ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கோயம்புத்தூர் பொண்ணு வந்தாச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி கிறிஸ்பியான ஃப்ரைட் சிக்கன் பண்ண போகிறோம் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம். நான் 3 லெக் பீஸ் எடுத்திருக்கேன், சிக்கன் லெக் பீஸ். அந்த 3ஐயும் கத்தி வச்சு இந்த மாதிரி கீறி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற மசாலா எல்லாமே உள்ளே நல்லா இறங்கும். 3 பீஸையுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம 3 பீஸையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல்ல 1 கப் மோர் எடுத்துக்கோங்க. கூட 1 டீஸ்பூன் சால்ட் எடுத்துக்கோங்க, உப்பு. ரெண்டையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா சிக்கன், அந்த சிக்கனை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது குறைஞ்சது 1 மணி நேரமாவது ஊறி இருக்கணும் மோரில். பாருங்க, நம்ம 1 மணி நேரம் ஊறி எடுத்து வச்சிருக்க சிக்கன். நம்ம மேக்னேட் பண்ண தேவையான பொருள் பார்க்கலாம். சோயா சாஸ், குருமிளகு பொடி, மிளகா பொடி, இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, ரெட் சில்லி சாஸ், வினிகர். இதெல்லாம் தான் நமக்கு தேவையான பொருள். நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம சிக்கன் மோரில் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மோரை வடிச்சிட்டு சிக்கன் மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெட் சில்லி சாஸ், அடுத்தது குருமிளகு பொடி, மிளகா பொடி, இஞ்சி பூண்டு விழுது, கடைசியா உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா அந்த மசாலா சிக்கனுக்குள்ள இறங்குற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இது குறைஞ்சது 4 மணி நேரமாவது ஊறி இருக்கணும். முடிஞ்சா ஓவர் நைட் கூட ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. அடுத்தது 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம மேக்னேட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா சிக்கன், அதை இந்த மைதா மாவில் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் அந்த மாவு ஃபில் ஆகுற மாதிரி கோட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி டைட்டாக அழுத்தி தான் பிணையணும். அப்போ தான் நமக்கு அந்த ஃப்ரைட் சிக்கன் லேயர் மாதிரி கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அமுத்தி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் 3 பீஸையுமே இதே மாதிரி தான் அழுத்தி பிணைஞ்சு எடுத்திருக்கேன். பக்கத்தில் நான் ஒரு சில் வாட்டர் வச்சுருக்கேன் ஒரு பவுலில். அதை ஒரு 2 நிமிஷம் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க நம்ம சிக்கன் பீசஸை. இதே மாதிரி 3 பீஸையும் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது செகண்ட் கோட்டிங் நம்ம பண்ணுறோம். செகண்ட் கோட்டிங்கும் நல்லா அழுத்தி டைட்டாக பிணைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த லேயர்ஸ் கிடைக்கும் ஃப்ரைட் சிக்கனில். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம ஃப்ரைட் சிக்கன் ஃப்ரை ஆக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம சிக்கன் பீஸை 1 by 1 சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாக இருக்கணுங்க. பாருங்க, ஒரு சைடு குக் ஆயிடுச்சு. நீ அடுத்த சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, அவ்வளோதான், நம்ம கிறிஸ்பி ஃப்ரைட் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆயிலில் வடிச்சு எடுத்துக்கோங்க.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சூப்பரான கிறிஸ்பி ஃப்ரைட் சிக்கன் ரெடி. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃப்ரைட் சிக்கனுக்கு மைனஸும் டொமேட்டோ கெச்சப்பும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக செமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாருங்கள் நம்ம சிக்கன் எவ்வளோ சூப்பராக ஜூஸியாக சாஃப்டாக இருக்குன்னு. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.